அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் அபிராமநத்தங்கிறது சொந்த ஊர். அந்த ஊருடைய ஏழை மாணவர்களுக்காண்டி உயர்கல்விக்காண்டி ஒரு தனியான ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ட்ரஸ்ட்டோட பேர் அபிராமநத்தம் கல்வி அறக்கட்டளை, ஏநெட். ஏநெட்டுங்கிறது ஒரு வலைக்குள் நான், இதுதான் ஏநெட்டுடைய சுருக்கம். இந்த ட்ரஸ்ட்டுடைய முக்கிய குறிக்கோள் என்னன்னா, ஏழை மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்றுக்கிறதுக்காண்டி இலவசமாக வட்டி இல்லாமல் கடன் கொடுக்குறோம். குறிப்பாக இந்த பின்தங்கிய மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்களுடைய ஊரை சேர்ந்தவங்களுக்கு முதல் கட்டமாக கொடுக்குறோம். இன்ஷால்லா பொருளாதார வசதிகள் கூடிச்சுன்னா தமிழக அளவில் செய்யணுங்கிற நாட்டம் இருக்குது. இது வரைக்கும் 9 மாணவர்கள் பொறியியல் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு மாணவர் கண் பார்வையற்றவர், அவர் BA லிட்ரேச்சர் முடிச்சுட்டு B.Ed படிச்சுக்கிட்டு இருக்காரு. இது மேலும் மேலும் வளர எல்லாருடைய துவாக்களும் நாங்கள் விரும்பி கேட்டுக்கிறோம். இந்த ட்ரஸ்ட் மூலமாக பயனடைய விரும்புகிற மாணவர்கள் எங்களை தொடர்பு வரலாம். எங்களுடைய அலுவலகம் கோடம்பாக்கம் 5/1 3rd ஸ்ட்ரீட், ஈஸ்வர் நகர், சென்னை 24 என்ற முகவரியில் இயங்கிக் கொண்டு வருகிறது. எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பர்கள் 90948333511 944503119. அது மட்டும் எடிட் பண்ணிக்கிறீங்களா?